வணக்கம். இன்னைக்கு நம்ம மரங்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது மரங்கள் எப்படி கேட்டீங்கன்னா பூமிக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கை மரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது நமக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு அந்த மரங்களை பத்தி விவரங்கள் சரியா தெரியாம இருக்கு. ஏன்னா மரத்தை ஈஸியா வெட்டிடுறோம். ஆக்சுவலா மரத்தை வெட்டக்கூடாது. அதாவது மனிதனுக்கு நுரையீரல் எப்படி ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறோம். அதாவது நம்ம காற்றை சுவாசிக்கிறோம், பல சுத்தமான காற்றுகளை சுவாசித்து நமக்கு ஆக்சிஜனை அது தருது, நுரையீரல் தருது, சுத்தப்படுத்துது, காற்றை சுத்தப்படுத்தி கொடுக்கறது நுரையீரல். அதே பணியை தான் பூமிக்கு மரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆமா, ஏதாவது காற்றுல இருக்கு பாத்தீங்கன்னா, காற்றுல நிறைய அசுத்தங்கள் இருக்கு. அதாவது மீத்தேன், வண்டியில இருந்து வெளியிடப்படுற மீத்தேன் கேஸ் இருக்கு, மனிதர்கள் வெளியிடுற கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி ஆக்சிஜனை தருவது மரங்களுடைய பணி. அந்த மரங்கள் தான் காற்றை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குளோபல் வார்மிங் சொல்றாங்க. அதாவது பூமி வெப்பமடைதல். பூமி வெப்பம் அடைஞ்சிருச்சு. குளோபல் வார்மிங் கிடையாது, குளோபல் வார்னிங். நமக்கு ஒரு வார்னிங் எச்சரிக்கை கொடுத்துருக்கு. பூமி வெப்பமடைஞ்சு பனிப்பாறை உருகிட்டு கடலுடைய மட்டம் உயர்றதுன்னு சொல்றாங்க. இதுக்கு மெயின் காரணம் காற்று மாசு அடைஞ்சதுதான். இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, காற்றுல ஆக்சிஜன் பற்றாக்குறையினால காற்று மாசு அடைஞ்சிருச்சு. இது சரி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் கேட்டீங்கன்னா, ஏதாவது சரி பண்ண முடியும் கேட்டீங்கன்னா மரங்களால் மட்டுமே சரி பண்ண முடியும். ஏன்னா அசுத்தமான காற்றை இழுக்குது, கார்பன் டை ஆக்சைடு இழுத்து ஆக்சிஜனை அது தருது. சோ குளோபல் வார்மிங் சரி பண்ணக்கூடிய ஒரே ஒரு தாவரம் மரங்கள் தான் பண்ண முடியும். மரங்கள் மட்டுமே முடியும். அது மட்டும் இல்லாம ஓசோன் இருக்கு இல்லையா, ஓசோன் O3 சொல்லுவாங்க. கார்பன் ஆக்சிஜனுக்கு O2, ஓசோனுக்கு O3. அதுல ஆக்சிஜன் தான் இருக்கு. அந்த ஓசோன் லேயர் நீங்க பாத்தீங்கன்னா ஓட்டை விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. எப்படி ஓட்டை விழுந்ததுன்னா, அதாவது சூரிய கதிர்கள் அங்கிருந்து வருது. சூரிய கதிர்கள் அல்ட்ரா வயலட் ரேஸ் வரும்பொழுது அந்த சூரிய கதிர்கள் மனிதனுடைய பாடியை தாக்கும் பொழுது வரும்போது மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படும். இதை பில்டர் பண்றதுடைய பணி எது பண்ணுதுன்னா ஓசோன் லேயர் பண்ணுது, O3 ஓசோன் லேயர் பண்ணுது. இப்ப காற்று மாசு அடைஞ்சதுனால அது என்னன்னா, இங்க உங்களுக்கு அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் நம்ம டைரக்டா நம்ம மேல படும்போது நமக்கு பாதிப்பு ஏற்படும். இதை சரி பண்ணக்கூடியதும் மரங்களால் மட்டுமே இதை சரி பண்ண. சுத்தமான ஆக்சிஜன் தரும்போது ஓசோன் லேயர் அது பலப்படுத்துது. ஒவ்வொரு மரமும் ஒரு வருடத்துக்கு 260 பவுண்ட் ஆக்சிஜன் தருதுன்னு சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய, அதாவது சுவாசிக்கிறது எவ்வளவு கேட்டீங்கன்னா, அவ்வளவுதான் மனிதன் வருடத்துக்கு சுவாசிக்கிறான். 260 பவுண்ட் ஆக்சிஜன் ஒரு மனிதன் சுவாசிக்கிறான். சோ அந்த மரத்தை வெளியிடுற அந்த ஆக்சிஜனே போதும் ஒரு மனிதனுடைய சுவாசத்துக்கு. சோ நம்ம என்ன பண்றோம், மரத்தை நம்ம வெட்டிடுறோம். அப்போ ஒரு தனிமரமானது ஒரு தனி மனிதன் சுவாசிக்கிறதுக்குரிய ஆக்சிஜனை அது ப்ரொடியூஸ் பண்ணி அது தருது, தயாரிச்சு அதை தருது. இப்ப நம்ம அதிகமான மரங்களை நாம் நட வேண்டும். ஏன்னா நம்ம ஒரு மரத்தை வெட்டோம்னா கண்டிப்பா ஒரு 10 மரங்களையாவது நம்ம நடணும். அப்பதான் நமக்கு அந்த ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். நம்ம மரங்களை வெட்டிட்டே போயிட்டா நமக்கு சுத்தமான ஆக்சிஜனே கிடைக்காது. கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய வாழ்நாள்ல குறைந்தபட்சம் ஒரு 100 மரங்களையாவது நம்ம நட வேண்டும். அப்படி நட்டால் தான் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். நமக்கு நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன். அது இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், மழைக்கு மரங்களுடைய பங்கு ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. எப்படி மழைக்கு மரங்கள் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குன்னு கேட்டீங்களா? அதாவது கடல்ல ஆவியாகி மேகமாகிறது ஒரு வகை. அதே மாதிரி மரங்களுடைய வேர் இருக்கு இல்லையா, மரங்களுடைய வேர் என்ன பண்ணா பூமியில இருந்து நீரை அது இழுக்குது. நீர் இழுத்து இலைகள் மூலமா கொண்டு இலைகள்ல இருந்து ஆவியாகி அந்த ஆவி மேகமா மாறுது. சோ இது மூலமாவும் மழை பெய்யுது. இதுக்கும் மழைக்கும், இந்த மழைக்கும் மரங்கள் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அது நம்ம மழைக்கும் மரங்கள் தேவை, குளோபல் வார்மிங் சரியாகிறதுக்கு மரங்கள் தேவை, ஓசோன் லேயர் சரி பண்றதுக்கு மரங்கள் தேவை, நம்மளுடைய முக்கியமா பிராணவாயு நம்ம ஆக்சிஜன் சுவாசிக்கிறோம், அதுக்கு கண்டிப்பா நம்ம மரங்கள் தேவை. அதனால கண்டிப்பா ஒவ்வொரு மனிதனும் நம்மளுடைய வாழ்நாள்ல ஒரு 100 மரங்களையாவது நடணும் அப்படின்னு சொல்லி நம்ம சபதம் எடுக்கணும். நம்மளுடைய ஃபியூச்சர் ஜெனரேஷன் தான், நாளைக்கு நம்மளுடைய சந்ததிகளுக்கு நல்லா இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா இதை நம்ம பண்ணுவோம். நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கலாம். இது ஆர்வம் நான் உங்கள் ஆர்வம். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கண்டிப்பா கீழே உள்ள பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.